உங்களுக்கு தெரியுமா, ஒரு பேரரசு 7 ஆண்டுகளில் முற்றிலும் அழிக்கப்பட்டது. கியபி 626இல் பாரசீக அரசன் கோஸ்ரோ இரண்டாம் பைசாண்டைன் பேரரசை கிட்டத்தட்ட முடித்துவிட்டான். அவன் ஜெருசலேமை கைப்பற்றினான், எகிப்தை வென்றான், கான்ஸ்டான்டினோப்பிள் நகரின் வாசல்களை வந்தடைந்தான். பைசாண்டைன் பேரரசு இறக்கும் தருவாயில் இருந்தது. ஆனால் பேரரசர் ஹெராக்லியஸ் ஒரு அற்புதமான திட்டத்தை வகுத்தான். அவன் பாரசீக இதயப் பகுதியை தாக்கினான். ஒவ்வொரு பாரசீக இராணுவத்தையும் தோற்கடித்தான். 7 ஆண்டுகளில் 400 ஆண்டுகள் நீடித்த பாரசீக பேரரசையே முற்றிலும் அழித்துவிட்டான். இது வரலாற்றின் மிகப்பெரிய தலைகீழ் மாற்றங்களில் ஒன்று. ஒரு பேரரசு மரணத்தின் விளிம்பிலிருந்து எழுந்து தன் எதிரியை என்றென்றைக்குமாக முடித்துவிட்டது. 400 ஆண்டுகால ரோமன் பாரசீக போர்கள் இதனால் முடிவுக்கு வந்தன.